Hi friends and families, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுவும் ஸ்லைம் எடுத்து தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். நான் இன்னைக்கு என்ன சேனல் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன்னா tonni art and craft அப்படிங்கற சேனல் எடுத்து தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். இதுக்கு வந்துட்டு பபிள் கம் எடுத்துர்க்கேன். நான் ஒரு 5 பபிள் கம் எடுத்துர்க்கேன். நீங்க எத்தனை வேணா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கும்போது 2 or 3 ல ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னு சொன்னா நீங்க வந்துட்டு எவ்வளவு வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் 5 பபிள் கம் எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் இது ஒண்ணே நம்ம பிரஸ் பண்ணிக்கணும். அந்த உள்ள வந்துட்டு ஒரு சிரப் மட்டும் இருக்கும் இல்லையா, லிக்யூடா, அது வந்துட்டு வெளியே வர அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இதை வந்து எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன்றா எடுத்து நம்ம அதை இழுக்கணும். மொத்தமாக சேர்த்து கண்டிப்பாக இழுக்க முடியாது. இது இழுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால இழுக்க முடியாது. சுகர் இருக்கிறதுனால தான் அந்த ரஃப்பாக இருக்கிற மட்டும் இருக்கும். இதை கண்டிப்பாக இழுக்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இழுக்கணும். ஒன்றா சேர்த்து மெதுவாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சுகர் எல்லாமே லூஸ் ஆகி நல்லா உங்களுக்கு வந்துட்டு ரப்பர் மட்டக்கம் இழுக்க வரும். இப்போ நான் வந்துட்டு 3 பண்ணிட்டேன்னா இப்போ 4 ஒன்றா எடுத்து அந்த மட்டக்கம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டெஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, இப்போ நான் வந்துட்டு இதை நல்லாவே இழுத்துட்டேன். உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி இதை இழுக்கிறேன்னு. ரொம்பவே டைட்டாக இருந்துச்சு, ரொம்பவே கையெல்லாம் வலிக்கும். அந்தளவுக்கு இது வந்துட்டு கொஞ்சம் இழுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ நான் நல்லாவே இழுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் லூஸ் ஆகிற மட்டக்கம் இருக்கா. ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் அளவு தான் இழுக்க வந்துச்சு. இப்போ நல்லாவே இழுக்க வருது. அது மட்டும் நம்ம நிறைய வாட்டி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது வந்து நல்லா லூஸ் ஆகி நமக்கு நல்லா பெருசாக கிடைக்கும். உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே தெரியும். இப்போ ரொம்ப கொஞ்சமாக தான் இழுக்க வருது. நம்ம இழுக்க அது வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த சுகர் வந்துட்டு இலகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மட்டக்கும் அது இலகி இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இழுக்க வருதுன்னு. அந்த அளவுக்கு நான் வந்துட்டு ஒரு 5 நிமிஷமாச்சும் அதை நல்லா நான் லூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம ஸ்லைம் வந்துட்டு 70% ரெடி ஆயிடுச்சுன்னு கூட வச்சுக்கலாம். இந்த சுகரோட இதை வந்துட்டு ரொம்ப ரஃப்பாக இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு ஸ்மூத்தாகவும், ரெண்டாவது வந்து சுகர்னால எறும்பு இந்த மட்டும் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காகவும் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். இப்போ பேஸ்ட் ஆட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஸ்மூத்தாகிடும். நம்மளோட பபிள் கம் வந்து அப்படியே நல்லா ஸ்மூத்தாகிடும் பேஸ்ட்டை ஆட் பண்ணும் போது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லாவே ஸ்மூத் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்மூத் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு கூட பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன் செம்மையாக வருதுல்ல, அந்த நம்ம இழுப்போம் இல்லையா, அது கூட சூப்பராக வருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது ட்ரை ஆகக்கூடாது நம்ம வெளியே வச்சாலும், அப்படிங்கிறதுக்காக நம்ம இதில் வந்துட்டு கொஞ்சமாக ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கிறோம். ஃபெவிகாலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு இழுக்க கஷ்டமாக இருந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அவ்வளோதான், இந்த ஸ்லைம் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜாலியாக இருக்குது இதை வச்சு விளையாடி. இங்கே பாருங்கள் எப்படி வந்துட்டு ஸ்லைம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. நீங்கள் இது வரைக்கும் இந்த ஸ்லைமை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலன்னா மறக்காமல் அட்லீஸ்ட் 2 பூமர் வாங்கியாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலியாக இருக்குது இதை வச்சு விளையாட. ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். ஆக்டிவேட்டர்ஸ் ரெடி பண்ணி நம்ம அதை க்ளூவில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நம்ம சில நேரத்தில் வரும், சில நேரத்தில் வராது. இந்த மட்டக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, இது வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக ஒர்க் ஆனிச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோ. அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் டேக் கேர்.